இப்போதான் பெருங்குளத்துக்கு போயிருக்கிறாங்க ரயில்வே கேட்டு. ஓகே நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன். இது நைட்டு அங்கே தான் அங்கே நைட்டு அங்கே ஸ்டே பண்ண கட்டி போட்டோம். கரெக்டு நான் வேலையை முடிச்சுனா நைட்டு தானே வீட்டுக்கு போனேன் 11 மணிக்கு. நான் எங்கே லீவை போட்டுருக்கேன் நான். சரி நான் ஓகே ஓகே அப்புறம் பார்க்கலாம். சரி ஓகே பார்க்கலாம்.
கம்பியை பிடிக்காம நிக்கிறாரு அவர் தான் எங்க அண்ணன். இவ்வளவு ஏன் அரபாலால ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன். சென்னை சரியான சூடு. கொஞ்சம்